அமெரிக்கால ஒன் ஆஃப் த 7 நேச்சுரல் வண்டர்ஸ் ஆஃப் த வேர்ல்டு இருக்கு. அது என்னன்னு தெரியுமா? அதுதான் அரிசோனால இருக்கிற த கிராண்ட் கேனியன். இந்த கிராண்ட் கேனியனோட ஏரியல் வியூ எக்ஸ்ப்ளோர் பண்ண நான் இந்த ஹெலிகாப்டர் ரைடை சூஸ் பண்ணேன். பைலட் ஹெலிகாப்டரை ஸ்டார்ட் பண்ணி அழகாக கொஞ்சம் தூரம் போயிட்டு கிராண்ட் கேனியனுக்குள்ள ஒரு ட்ராப் கொடுத்தாரு பாருங்க. அப்படியே வியூவை பார்த்து மெர்சல் ஆயிட்டாங்க. கிராண்ட் கேனியனோட டெப்த் 4000 feet, 446 kilometers long. சுமார் 5 to 70 million years முன்னாடி ஃபார்ம் ஆயிருக்கு பிகாஸ் ஆஃப் எர்த்தோட டெக்டானிக் பிளேட் மூவ்மெண்ட். இதுக்கு நடுவில் பைலட் பட்டனை தேடுறது பார்த்து எனக்கு ஒரு ஜர்க் விட்டுச்சு. என்ன பைலட் சார், பக்கத்தில் ஒரு ஜாய்ஸ்டிக் மாதிரி இருக்கே, அது எதுக்குன்னு கேட்டா எனக்கு எதாவது ஆச்சுன்னா நீங்க ஓட்டுறதுக்கு தான் சொன்னாரு. கிழிஞ்சுது, நம்ம வெளியிலேயே பார்ப்போம்னு பார்த்தா அமெரிக்காவோட நேஷனல் சிம்பிளான அமெரிக்கன் பால்ட் ஈகிள் ஒரு அமெரிக்கன் காக்காவை ஃபோக்கஸ் பண்ணி வேகமா வர காக்கா ஜாலியா மரத்துல ஒளிஞ்சிட்டு எஸ்டிஆரின் 10 தலை அமெரிக்கன் ஈகிளுக்கு சொட்ட தலைன்னு கலாச்சிட்டு இருந்தான். காக்கா பாடி ஷேமிங்கா பண்ற எங்க பின்னாடியே the eagle is coming, you better start running அவனை வார்ன் பண்ணி ரைட முடிச்சாச்சு.